ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா எடுத்தோன்னு மரத்தை காட்டுறீங்கன்னு பார்க்குறீங்களா? எஸ், நம்ம வீட்டிலேருந்து தப்பிச்சு போன ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் இங்கே தான் இருக்காப்புல. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திஸ் இஸ் யுவர் டிஎஸ் பெட்ஸ் அண்ட் வ்ளாக். கைஸ், ஒரு வழியாக நம்ம இவ்வளோ பெரிய மரத்தில் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு நம்ம பேர்டு எங்கே இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல என்னால். செகண்ட் டே அதோட சவுண்டை வச்சு நான் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். இப்போ இதே பயங்கர ஜூமில் தான் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பயத்தில் இருக்குது, பயங்கரமான காற்று. அதால் எப்படி இருக்க முடியுதுன்னு தெரியல. பட் கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு. ஏன்னா அதால் சர்வே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒன்று, இது மற்ற பேர்ட்ஸால் அட்டாக் பண்ணப்பட்டு உயிர் வாழ முடியாது, இதெல்லாம் சர்வே பண்ண முடியாது. ஏன்னா இது பிறந்தது எல்லாமே நம்ம கேஜில் தான் சிக்காக இருந்து வளர்ந்து அடல்ட் ஆகிருக்குது. ஸோ ஆனால் தப்பிச்சு போயிட்டாப்புல. என்ன ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்காக யோசிக்குது. பட் முடியல, அதால் எப்படி பறக்கன்னு தெரியும். இவ்வளோ பெரிய காற்றுல அதால் நிற்கவே முடியல, அப்புறம் எப்படி பறக்க? ஸோ நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன் ரிட்டன் வருமா அப்படின்னு. வந்துச்சு. அதையும் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். எப்படி வந்துச்சு, என்றைக்கு வந்துச்சு அப்படின்னா 2 days கம்ப்ளீட்டாக 3 days ஆகிடுச்சு. 3 days கழித்து 4th day தான் வீட்டுக்கு வந்தாப்புல. எப்படி வந்தாப்புலன்னு பாருங்கள், காட்டியிருக்கிறேன். நம்ம கேஜ் மேலே உட்காந்துருக்காப்புல பயத்தில். அதாவது சாப்பாடுக்கு அதுக்கு வழி இல்லாமல் தான் வந்துட்டாப்புல. அதோட பேரண்ட் இங்கே தான் சவுண்டு கொடுத்துட்ருக்கறதுனால அந்த சவுண்டை வச்சு மார்னிங் டைம் காற்று இல்லாத நேரம் அது அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி தண்ணிக்காக அலையுது. எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஏன்னா மரத்துலேருந்து கீழே இறங்க முடியாது, அதுக்கு இறங்க தெரியல. தண்ணிக்கு தேடி போகும், மற்ற பேர்ட்ஸ் மாதிரி தேடி போகிறதுக்கு அதுக்கு பழக்கம் எல்லாம் தெரியாது. ஸோ அதனால் திருப்பி நம்ம கேஜுக்கே நானே ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படிலாம் திருப்பி ரிட்டன் இருந்துச்சுன்னு. என்னால் பிடிக்க முடியல. ஸோ எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அப்பாவை கூப்பிட்டுட்டேன். ஏன்னா திருப்பி பறந்துடக்கூடாது. ஏன்னா அதால் பறக்கிறதுக்கு தெம்பு இல்லை, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ எங்கள் அப்பாவை கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் துண்டை வச்சு தூக்கி போட்டு பிடிச்சு இப்போ கேஜுக்குள்ளே விடலாம் அப்படின்ட்டு சொன்னேன். எந்த கேஜில் விடலாம் அப்படின்னு இருக்குது. இது கொஞ்ச நாள் கொஞ்சம் பெரிய கேஜில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி காக்டெயில் கூட விடுவோம் அப்படின்னு சொல்லி விட்டேன். பாருங்கள், காக்டெயிலுக்குள்ளே அந்த கேஜ்லேயே இன்செர்ட் பண்ணுறேன். இன்செர்ட் பண்ணோன்னே பாருங்கள், முதல்ல கொஞ்சம் அப்படி பயந்துட்டு, பட் இருந்தாலும் எனக்கு பயங்கரமான ஹாப்பி. என்னடா நம்மகிட்ட இருந்த ஒரு பேர்டு முட்டையிலேருந்து குஞ்சாகி பெருசாகி பறந்து போயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். பட் ஆனால் வந்துடுச்சு. திருப்பி வந்ததில் ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், அது எந்த அளவுக்கு தாகமாக இருந்துச்சு. நான் பக்கத்துலேருந்து வீடியோ எடுக்கும்போதும் அது பயப்படாமல் அது வேலையை அது பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அது தாகம். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சர்வே ஆக முடியாது. மற்ற பேர்ட்ஸால் அடிபடாத காரணம் இது க்ரீன். அந்த ட்ரீல உள்ள லீஃபும் க்ரீன்னு எதுவும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. அதனால தான் இது இவ்வளோ நாள் அது சர்வே பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே அதால் சர்வே பண்ண முடியாது. ஸோ அதுவே திருப்பி ரிட்டன் வீட்டுக்கும் வந்துடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ ஓகே நண்பா, இதே மாதிரி உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஷேர் பண்ணலாம். கமெண்ட்டில் பண்ணுங்கள், பார்ப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.